சம்பனராய் இருக்கிறார். அவருடைய ஐஸ்வரியத்தின்படியே நம்முடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குற தேவனாய் இருக்கிறார். என் கூடவே இரும் என் இயேசுவே. இந்த பாடலை எல்லாரும் உற்சாகமே கரங்களை தட்டி பாடுவோம். என் கூடவே இரும் என் இயேசுவே, உம்மை விட்டு எங்கே போவேனா? என் கூடவே இரும் என் இயேசுவே, உம்மை விட்டு எங்கே போவேனா? என் கண்ணீரான நேரங்களில் தாயை போலிரும், என் கஷ்டமான நேரங்களில் தந்தை போலிரும். என் கண்ணீரான நேரங்களில் தாயை போலிரும், என் கஷ்டமான நேரங்கள் தந்தை போலிரும். என் கூடவே இரும் என் இயேசுவே, உம்மை விட்டு எங்கே போவேனா? என் குறைவான நேரங்களில் நிறைவாயிரும், என் இருளான நேரங்களில் ஒளியாயிரும். என் குறைவான நேரங்களில் நிறைவாயிரும், என் இருளான நேரங்கள் ஒளியாயிரும். என் கூடவே இரும் என் இயேசுவே, உம்மை விட்டு எங்கே போவேனா? அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் எப்போது நம்மோடு இருக்கிறபடியாலே அவர் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய நாமத்தை நாம் துதிக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய எல்லா குறைவுகளையும் நிறைவாக்குவராய் இருக்கிறார். சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும். கர்த்தரை தேடுகிற நமக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. எல்லாரும் வாய்வை திறந்து கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் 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 அப்பா. உங்களை தேடுகிற எங்கள் வாழ்க்கையில் ஒரு நன்மையும் குறைபடுகிறேன் அப்பா. நீர் மாத்திரம் எங்களை தேடி வராதிருந்தால் ஆண்டவரை என்றைக்கோ நாங்கள் நிர்மூலமாய் இருப்போம் அப்பா. உங்களுடைய அன்புக்காக ஸ்தோத்திரம், உங்களுடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம், உங்களுடைய இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம் ராஜா. என்னை தேடி இயேசு வந்தார், எந்த வாழ்வை மாற்றி விட்டார். என்னை தேடி இயேசு வந்தார், எந்த வாழ்வை மாற்றி விட்டார். அல்லேலூயா நான் பாடுவேன், ஆடி பாடி மகிழ்ந்திடுவேன். அல்லேலூயா நான் பாடுவேன், ஆடி பாடி மகிழ்ந்திடுவேன். என்னை தேடி இயேசு வந்தார், எந்த வாழ்வை மாற்றி விட்டார். இயேசு கிறிஸ்து நம்மை ஒவ்வொருவரையும் அவருடைய ரத்தத்தினாலே கழுவி நம்மை நீதிவான்களாக மாற்றி இருக்கிறார். அவர் உயர்ந்தவராய் இருந்தும் நம்மை நோக்கி பார்க்கிற தேவனாய் இருக்கிறார். வானத்தை பூமி படைத்த கர்த்தராலே அவர் நம்மை ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் வைத்திருக்கிறார். நன்றியப்பா நன்றியப்பா உமக்கு ஸ்தோத்திர ராஜா. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவே.